Hi friends, welcome back to Fancy But Chennai. Friends, இன்னைக்கு நீங்க பார்க்க போற இந்த வீடியோ வந்து கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். இப்போ பிகினரா பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, உங்களுக்கு வந்து புதுசா ஒரு பறவைகளை வந்து ஜோடி சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இந்த வீடியோல வந்து எப்படி நம்ம புதுசா வந்து ப்ரீடிங்க்கு பேர்ட்ஸை வந்து பேர் பண்றது, அதுக்கப்புறம் ஏற்கனவே ப்ரீட் ஆகிட்டு இருக்கிற ஒரு பேரை பிரித்து வேற பேர் பேர்ட்ஸ் கூட புதுசாக எப்படி பேர் பண்ணுறது அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக இந்த மாதிரி பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். இப்போ தான் நம்ம ஃபேன்சி பட் சென்னை சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் நம்மளோட ஃபேன்சி பட் சென்னை பேஜை வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேல்ஸ் ஓரியன்டான போஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வரும். என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ரெண்டுத்தோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எப்படி பேர் பண்ணுறது, நான் இப்போ வந்து ரீசெண்டாக 2 பேர் புதுசாக நான் பேர் பண்ணியிருக்கேன். அதுங்களை நான் லைவாகவே உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த 2 லூட்டினோ பேர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் புதுசாக பேர் பண்ணியிருக்கேன். நான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து செமி அடல்ட்லேருந்து இப்போ தான் அடல்ட் ஸ்டேஜ் வந்திருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப அதாவது புதுசாக ஒரு பேரை வந்து நம்ம பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு பேரில் இப்போ ஏற்கனவே அவங்க ஆல்ரெடி ஒரு பேரோட இருக்காங்க, அதை பிரிச்சுட்டு நம்ம பேர் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து செமி அடல்ட்லேருந்து அடல்ட் ஆகி வர ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பேர்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது மேல் ஃபீமேல் பார்க்க வேண்டியது, அவ்வளோதான். கரெக்டாக இருக்க மேல் ஃபீமேல். அதுக்கப்புறம் மேலோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் இருக்குன்னா ஃபீமேல் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 10-11 மந்த்ஸ் அந்த மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் வந்து சின்னதாக இருந்ததுன்னா இன்னும் ப்ரீடிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை மேலே விட ஃபீமேல் ஏஜ் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அதாவது மேல் மேட்டிங் சிக்னல் கொடுக்கும்போது ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒத்துழைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால் மேலே விட ஃபீமேல் ஒரு 2 வயசு சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடிங் பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் இது மாதிரி புதுசாக வந்து பேர் பண்ணுறது, அதாவது 2 பேருமே இப்போ தான் செமி அடல்ட்லேருந்து அடல்ட் ஆகியிருக்காங்கன்னா பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஒரு பேரை பிரிச்சுட்டு, அதாவது ஆல்ரெடி அவங்க வந்து 2-3 கிளச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க, பேர் எடுத்தாச்சு, அவங்க ப்ரீட் ஆகிட்டாங்க, அந்த மாதிரி பேர் இப்போ எனக்கு இந்த கலர் பிடிக்கல, நான் பிரிச்சுட்டு வேறு கலர் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து அவங்கள வந்து திருப்பி நம்ம வேறு பேர் கூட பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நான் இப்போ ஒரு என்னோடய கேஜிலே நான் ஒரு பேர்டுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நான் அந்த பேர்டு எது என்ன என்று நான் அப்படியே நெக்ஸ்ட்டாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பேர்டு வந்து நம்ம சேனலில், அதாவது ரொம்ப ஃபேமஸான ஒரு பேர், நம்பர் 1 பாக்ஸ்ன்னு போட்டிருப்பேன். என்னோட ஒயிட் ஃபேஸு நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். என்னோடய ஒயிட் ஃபேஸ் மேலே வந்து நான் வந்து லூட்டினோ கூட பேர் பண்ணியிருந்தேன். என்னோட பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோஸில் இவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ஃபேஸு மேலுக்கு லூட்டினோ ஃபீமேல் வந்து நான் வந்து பேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து அந்த சிக்ஸ் எல்லாமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரே பேர்ல் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 கிளச்சு எடுத்திருப்பேன். 5 கிளச்சுலேயும் பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல்லாகவே வந்தது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிரே சிக்கு, அதுக்கப்புறம் கிரே பேர்ல் சிக்கு, இது 2 தான். ஒரு லூட்டினோவும் வரல, ஒரு ஒயிட் ஃபேஸும் வரல. மேபி அதோட ஜெனட்டிக்கில் இருக்கலாம். அதனால் நம்ம வந்து கேரண்டியே கொடுக்க முடியாது இந்த மாதிரி ஒயிட் ஃபேஸ் மேல் தானே ஒன்றாச்சும் வருமான்ட்டு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது எனக்கு வந்து ரீசன்ட் டேஸில் ஒரு ஒயிட் ஃபேஸ் ஃபீமேலே ஒன்று கிடச்சிது. அந்த ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல் பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அல்பினோ. அதனால் வந்து சரி நம்ம அந்த ஃபீமேலை வந்து நம்ம ஒயிட் ஃபேஸ்க்கு பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா என்னோடய ஒயிட் ஃபேஸ் மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸு, அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-2.5 இயர்ஸ் இருக்கும். நான் வெளியில் வாங்கினது தான். இப்போ வந்து அவங்கள தான் புதுசாக பேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஒரு பிரித்து வந்து ஒரு 6 to 7 days ஆகிடுச்சு, 1 week ஆகிடுச்சு ஒரு தனியாக பிரித்து வச்சு. இப்போ இந்த மாதிரி தனியாக பிரித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மேல் கூண்டுலேருந்து ஃபீமேலை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக பிரித்தேன். ஃபீமேல் பேர்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரித்து வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் தான், இந்த ஒயிட் ஃபேஸ் ஃபீமேலை புதுசாக வந்து கூண்டுலேயும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் ஆகுது. ஒரு நாள் அன்றைக்கே எடுத்த வீடியோ தான் இது. இன்னும் அவங்க வந்து சரியாக ஒரு பாண்டிங் வரலை, கொஞ்சம் டைம் எடுக்கும் மேபி. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஃபேஸ் மேல் வந்து ஒரு லூட்டினா கூட இருந்தது. இப்போ வந்து புதுசாக நான் வந்து பேர் ஒரு பேர்டை சேஞ்ச் பண்ணும்போது இன்னும் கூட நான் டைம் கொடுத்துருக்கணும். பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் சரி ஒரு 1 வீக் போதுன்ற மாதிரி எனக்கு தோணுனதுனால நான் ஒரு 1 வீக் வந்து தனியாக பிரிச்சுட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஒயிட் ஃபேஸ் கூண்டுலேருந்து லூட்டினோவை தனியாக பிரித்து வச்சுட்டு ஒரு 1 வீக் பிரித்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ஃபீமேல் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபான் ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். இது ஃபான் கலரு, கிரே கலர் கிடையாது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். சரி நல்லாயிருக்கு, கண்டிப்பாக இந்த ஃபீமேல் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஒயிட் ஃபேஸ்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேல் போட்டிருப்போம் இதே மாதிரி ஃபான் கலர்லேயே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்மகிட்ட 2 ஒயிட் ஃபேஸ்
பேர் இருக்குது. இப்போ பேர் பண்ணியிருக்கிறது இவங்க வந்து ஒன்றும் பேர் ஆகலை. நான் பேர் ஆகி அதுக்கப்புறம் இவங்க ப்ரீடிங் ஆனது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோஸில் நான் வந்து அதுக்கப்புறம் நான் இன்னும் ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அப்போ நான் அதை அப்லோட் பண்ணுறேன். நான் இப்போ வந்து இந்த பேர்டை பேர் பண்ணுறதுக்கு நான் என்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து மேல் கூண்டுலேருந்து ஃபீமேலை பிரிச்சாச்சு 1 வீக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸாகவே தனியாக தான் இருக்காங்க, ஆல்ரெடி எந்த ஒரு பேரோடுமே இல்லை. அதே போல் இப்போ நீங்கள் ஒரு ஃபீமேல் சேர்க்குறீங்க கூட அந்த ஃபீமேலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு 10லேருந்து 20 நாள் வந்து மேல் கூட இருந்து பிரிச்சிடணும். திடீர்னு வந்து நீங்கள் பேராக இருந்து திடீர்னு நீங்கள் எந்த பேரையுமே மாற்ற முடியாது. கொஞ்சம் கேப் கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 15 டேஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் சீக்கிரமாகவே பண்ணியிருக்கேன். பட் இப்போ எனக்கு சரியாக ஆகலைன்னா திருப்பி நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே பிரிச்சுட்டு ஒரு ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். கண்டிப்பாக நான் ரெண்டுத்தையுமே பிரிச்சுட்டு பிரிக்கும் போது எப்பவுமே மேல் கூண்டுலேருந்து தான் ஃபீமேலை பிரிக்கணும், ஃபீமேல் கூண்டுலேருந்து மேலே பிரிக்கக்கூடாது. அப்படி பிரிச்சிங்கன்னா வந்து ஃபீமேல் வந்து அந்த இடத்துக்கு ரொம்ப வந்து செட் ஆகிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மேலே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஃபீமேல் வந்து மேலே போய் அட்டாக் பண்ணும். இது என்னோட இடம், நீ எப்படி உள்ளே வருவேன்ற மாதிரி ஃபீமேல் போய் அட்டாக் பண்ணோம். அப்போ வந்து மேல் பயந்துடும். அதனால் வந்து எப்பவுமே மேல் கூண்டுலேருந்து தான் ஃபீமேலை வந்து பிரிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸு டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு சில பேர்ஸை வந்து நம்ம பேர் பண்ணாலும் அவங்களா வந்து பேர் ஆனால் தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் 1 மாதம் பேரிங்காக விட்டும் பேர் ஆகாத பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமில் இருந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பிரிச்சுட்டு வேறு பேர்டு கூட நான் பேர் பண்ணுவேன், உடனே பேர் ஆகி மீட்டிங்கும் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரியும் நடந்துருக்கு. இந்த டிப்ஸ்லாம் வந்து இந்த டிப்ஸ்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. 90% வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. 10% இது வரைக்கும் நான் ஒரு 20 பேர் 10 பேர் பேர் பண்ணியிருக்கேன். பட்ஜீஸ் காக்கட்டைல் எல்லாத்துலேயும் பார்த்துருக்கீங்கன்னா அதில் ஒரு 10% ஒரு சில பேர்ட்ஸ் வந்து கடைசி வரைக்குமே ஒரு 2 மாதம்லாம் நான் விட்டுருக்கேன். நான் பேர் ஆகிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரே ஆக மாட்டாங்க, மேட்டும் ஆக மாட்டாங்க, தனித்தனியாகவே நின்றுட்டுருப்பாங்க. கூண்டில் ஒரே கூண்டில் தனித்தனியாக நின்றுட்டுருப்பாங்க. சாப்பிடும் போது ஒன்றா இருப்பாங்க, அதுக்கப்புறம் நிற்கும் போது தனித்தனியாக நின்றுப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கா நம்ம வந்து 1 மாதம் வெயிட் பண்ணலாம், ஒரு 1.5 மாதம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இவங்க பேர் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமும் ஆகலைன்னா நீங்கள் வந்து பிரிச்சுட்டு வேறு பேர்டு கூட இல்லைனா ஒரு மொத்தமாக ஒரு 4-5 மேல் இருக்குது, ஒரு ஃபீமேல் இருக்குன்னா நீங்கள் மொத்தமாக கும்பலில் விட்டிங்கன்னா ஒரு காலனியில் விடும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரோட போய் நிற்கும் போது ஓகே இந்த பேர்டுக்கு இந்த பேர்டை பிடிச்சிருக்கு, அப்போ இவங்க கூட ரெண்டுத்தையும் ஒன்றா பேர் பண்ணலாம், நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த லூட்டினோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுசாகவே அவங்க வந்து மேல் ஃபீமேல் புதுசாக பேர் பண்ணதுனால அவங்க வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து அட்டாச் ஆகிட்டாங்க. பட் ஆனால் வந்து இப்போ என்னோடய ஒயிட் ஃபேஸ் மேலும் ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்குது. பட் ஆனால் என்னோடய ஒயிட் ஃபேஸ் மேல் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதோட ஃபீமேல்கிட்டேருந்து பிரித்து ஒரு 1 வீக் தான் ஆகுது. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பாண்டிங் இன்னும் வரலை. மேபி அது வராமலேயும் போகலாம். அப்படி அந்த பாண்டிங் வரலைன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்தது நான் என்ன ஸ்டெப் எடுக்கிறேன், என்ன மாதிரியான விஷயங்கள் நான் பண்ணுறேன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு 1 by 1 நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பேர்ட்ஸ் பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முக்கியமாக நம்ம ஃபேன்சி பை சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.